இன்றைக்கி நம்ம காஃப் அண்ட் கோல்டு சம்மந்தமான அக்குபங்க்சர் பாயிண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த காஃப் அண்ட் கோல்டுன்றது இந்த காலத்தில் எல்லா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே அதிகப்படியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காஃப் அண்ட் கோல்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நைட்டில் நம்ம தூங்குறப்போ ரொம்ப அதிகமான இரும்பல் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்மளை எப்படி காத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில அக்குபங்க்சர் பாயிண்ட்ஸை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ முதலாவதாக நம்மளுடைய தொண்டைக்குழிக்கு கீழே, அதாவது இந்த தொண்டைக்குழி இருக்குது பார்த்திங்கன்னா, ஒரு மாதிரி இந்த கர்வ் எட்ஜ் இருக்கும். ஸோ இந்த கர்வ் எட்ஜில் ஒரு மிதமான ஒரு ப்ரெஸ்ஸை நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதில் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ப்ரீத்திங்ஸ் நல்லா ப்ரீத் இன் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணலாம். ஸோ அதனால் உங்களுக்கு குயிக்காக அந்த காஃப்கான ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது இந்த இந்த சைடு ரிப் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இந்த 2 சைட்லேயுமே நீங்கள் கையை வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய காஃப் அண்ட் கோல்டுக்கான நல்ல க்யூர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்மளுடைய கட்டவரலினுடைய கீழ்ப்பாகம், அதாவது நம்ம இந்த ரெஸ்ட் கார்னர் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, இது L9 பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிப்ரெஷனில் நம்ம தேவையான அழுத்தம் கொடுக்கணும். ஸோ இந்த 3 பாயிண்ட்டும் நம்ம அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய காஃப் அண்ட் கோல்டு அப்படின்றதுலேருந்து குயிக்காக நம்ம ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.